Hi friends, நாம இன்னைக்கு பார்க்க போறது பாத்தீங்கன்னா டேப் ஐட்டம்ஸ். பாரிவேர் டேப் பாத்தீங்கன்னா நமக்கு 10 years on site வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு நம்ம பார்க்க போறது பாரிவேரோட வால் மிக்சர். இதோட பிராஸ் குவாலிட்டி பாத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இது பார்த்தவே உங்களுக்கு தெரியும். குவாலிட்டி நல்லா பிரீமியமா இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாரிவேரோட சிங்க் காக் தான் பார்க்க போறோம். இது வந்து பாத்தீங்கன்னா நல்ல பிரீமியம் குவாலிட்டியா இருக்கும். இதுலயே பாத்தீங்கன்னா லாங் பாடி, ஷார்ட் பாடி, பில்லர் காக், ஹில் போஷெட்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட எல்லாமே அவைலபிளா இருக்கு. பில்லர் காக்லயே Black கலர் நிறைய பேர் கேட்பாங்க. அதுவும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி நம்ம கிட்ட PVC and PTMT டாப்ஸ் அவைலபிளா இருக்கு. PVC டாப் பாத்தீங்கன்னா 30 rupeesல இருந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயே லாங் பாடி, ஷார்ட் பாடி எல்லாமே நம்ம கிட்ட அவைலபிளா இருக்குங்க. PTMT பாத்தீங்கன்னா 80 rupeesல இருந்து நாங்க கொடுத்துட்டு இருக்கோம். அதுலயும் பாத்தீங்கன்னா லாங் பாடி, ஷார்ட் பாடி நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. PTMTல ஸ்கொயர் மாடலும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. நம்ம கிட்ட எலக்ட்ரிக்கல் அண்ட் பிளம்பிங் ஐட்டம்ஸ் A to Z அவைலபிளா இருக்கு. இதோட கான்டாக்ட் டீடைல்ஸ், லொகேஷன் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. Thank you.